வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் கொஞ்சம் நாற்று வாங்கியிருக்கேன். அதாவது தக்காளி நாற்று, மிளகாய் நாற்று, அப்புறம் கத்திரி நாற்று, இதெல்லாம் நட்டு வைக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன். அதான் எப்படியெல்லாம் நட போகிறேன் அப்படின்ற வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம இந்த பகுதியெல்லாம் சேராக்கணும். அதுக்காக நான் போய் மோட்ரு விட்டுட்டு வரணும். மோட்ரு விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ தண்ணி பாஞ்சிட்ருக்கு. பாயத்துக்கு எப்படியும் ஒரு 10 to 15 மினிட்ஸ் ஆகும். அதுக்குள்ளே நான் வெண்டைக்காய் விதை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்காக ஒரு இடத்த ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை போய் நட்டுட்டு வந்துடலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வெண்டைக்காய் விதை. ஆனால் என்னவோ ஏதோ தடவி வச்சுருக்காங்க. ஒரு வேளை ஹைப்ரிட் விதையா என்னன்னு தெரியல. ஒன்றுத்துலேயும் 2 to 3 விதை போட்டிருக்கேன். பப்பாளி மரம் 2 வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இங்கே நட்டுடலான்னு சொல்லிட்டு. இந்த செடி ரொம்ப ஆழமாக தோண்டி நடக்கூடாது, ரொம்ப மேலேயே நடணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் குழி சின்னதாக இருந்தாலும் பரவாயில்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பப்பாளி மரம் 2 நட்டாச்சு. எப்போ பழம் வைக்கிதுன்ட்டு அப்போ நான் வீடியோ போடுறேன். இந்த பகுதியை பாருங்கள், இங்கே கொஞ்சம் சேராயிடுச்சு. இந்த இடத்துல தான் நான் மிளகா செடி நல்லான்ட்டு இருக்கேன். நட்டுட்டு பார்க்கலாங்க. மிளகா செடி நட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது தக்காளி செடி. தக்காளி செடியும் நட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இன்னும் கத்திரி செடி மட்டும் இருக்குது. கத்திரி செடியும் நட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஏன்னா எல்லாமே குட்டி குட்டியாக இருக்குது. இந்த சேரு இதுவில் நட்டதுனால அது சின்னதாக இருக்கிறதுனால அதுவும் தெரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நான் வளர வீடியோஸ் எடுத்து போடுறேன், காய் வைக்கும் போதும் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது ஒரு அக்ரிகல்ச்சர் வீடியோ. ஃபார்மர்ஸ்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம்